ஹாய் மக்களே, வெல்கம் டு அவர் சேனல் Mr.Mettur காரன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காடு வந்து ஓட்டி இன்றைக்கி விதைக்கலாம், சோளம் விதைக்கலாம் மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. வந்துட்டு இப்போ தான் டிராக்டர் வந்து ஒரு சால் ஓட்டிட்டு பக்கத்து காடு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே ஓட்டிகிட்டு வரத்துக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு அடிவரம் போட்டு சோளம் விதைச்சிடலாங்க. பாதி காடு போட்டேன், இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் போட்டு வந்துட்டேன். இன்னும் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அது இந்த சைடு கொஞ்சம் வாலடியாக உள்ளே போகும், அங்கே கொஞ்சம் இருக்குது. அப்புறம் இந்த குட்டை இருக்குங்க, சின்ன குட்டை போடணும், அவ்வளோதான். வா சரிங்க, நம்ம அதை போட்டு அடுத்தது அப்படியே பார்க்கலாங்க. மொபைல் நிற்க வைக்கிறதுக்கு ஹோல்டர் எடுத்துகிட்டு வரா முட்டைங்க, அதனால் 2 கல் எடுத்து கல்லுக்கு நடுவில் மொபைலை வச்சுருக்கேன். எந்தளவுக்கு உங்களுக்கு வியூவெல்லாம் தெரியுன்னு தெரில, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்க, நான் போயிட்டு அடி உரம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் தீந்திருச்சு இந்த சைடு இறச்சது. வீடியோ ஆன் பண்ணியிருக்கேனா? பண்ணியிருக்கேன். வெயில் சரியான கொதிக்குதுங்க, நடக்கவே முடியல மண்ணில். விதைக்கும் போது இப்படி தாங்க விதைக்கணும். நம்ம வந்துட்டு அடிவாரமாக சோளமாக எடுத்துகிட்டு இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி அடித்தோம்னாக்கா அதுவாக போயிட்டு ஸ்ப்ரெட் ஆகிக்குங்க. காடு ஃபுல்லாகவே அடி உரம் விரைச்சாச்சுங்க. இப்போ போயிட்டு சோளத்தை எடுத்துகிட்டு வந்து சோளத்தையும் ஃபுல்லாக விரைச்சிடலாம். ஓகேங்க, நான் போயிட்டு சோளத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அங்கேருந்து விரைச்சிட்டே வந்துடுறேங்க. ஏன்னா டிராக்டர் வந்துடும், அதுக்குள்ளே யாராவது திரும்ப ஓட்டுறதுக்கு அதுக்குள்ளே விரைச்சி வைக்கணும். ஃபுல்லாக விரைச்சி முடிச்சாச்சுங்க. காடு ஃபுல்லாக விரைச்சி முடிச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கொட்டைப்பட்டின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மட்டும் சோளம் வந்து வச்சுருக்கு. அது வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, இது எப்பயுமே வந்து வழக்கமாகவே நம்ம எப்போ காடு ஓட்டி எது விரைச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா கொட்டைப்பட்டியில் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுங்க. ஃபுல்லாக இங்கேயே தீத்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மேபி எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி விரைச்சி அது முளைச்சி வரல அப்படின்னா மீதி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறத வச்சு திரும்ப கூட நம்ம அதை உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவா இருக்கும். அது வந்து ஒரு வழக்கம் எப்போவுமே இருக்குங்க. தாத்தா காலத்துலேருந்தே பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து இது விரைச்சி முடிச்சுட்டு கொட்டைப்பட்டியில் கொஞ்சமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வச்சுருக்கேன் இதில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.